வணக்கம் உங்கள் எல்லோரும் என்னோடய சேனலுக்கு நான் திரும்ப அன்போடு வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டில் எப்படி டேஸ்ட்டாக சிக்கன் 65 செய்யலான்னு சொல்லி தான். ஸோ அதுக்கு நான் போன்லெஸ் சிக்கன் வந்து 250 கிராம் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது காரமாக இருக்காது, ஆனால் கலர் நல்லா தரும். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் போட்டால் ஒன்றும் ஆகாது. அப்புறம் உப்பு வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு மல்லித்தூள் இருக்கு இல்லையா, அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா வந்து அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து 2 டேபிள் ஸ்பூன் நான் இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கிராம் ஃப்ளார், அதாவது கடலை மாவு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன், கரெக்டாக 1.5 டேபிள் ஸ்பூன் தான் போடணும். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளார், அதாவது சோள மாவு, அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ்வலாக லெமன் சேர்ப்போம். நான் லெமனுக்கு பதிலாக இங்கே புளிப்புக்கு தயிர் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது வந்து சிக்கன் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கம்மி டைம்லேயே. அதுக்கப்புறம் நான் இதில் வந்து ஒரு முட்டையை எடுத்து நல்லா அடித்து அந்த முட்டையை வந்து இதில் கலந்துக்கலாம். அதையும் சேர்த்துடலாம் இதில். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போது அங்கங்கே அப்படியே கட்டி கட்டியாக நிற்காமல் ஃபுல்லாக நல்லா நீட்டாக மிக்ஸ் பண்ணிடுங்க. பேஸ்ட் மாதிரி ஆகிடும் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போதே. இதை வந்து 15 நிமிஷத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் ஊற விடலாம். அதுக்கப்புறம் சட்டியில் எண்ணெய் வந்து 1/2 லிட்டர் எண்ணெய் விட்டுருக்கேன். இது ரொம்ப ஹாட்டாகவும் இருக்கக்கூடாது, கம்மி ஹாட்டாகவும் இருக்கக்கூடாது. இது வந்து இப்போ நான் இப்படி போட்டால் இது எந்த ஸ்டேஜில் பொரியுதோ அப்படியே பொரியவா வேணாமான்னு கேட்கக்கூடாது, டப்புன்னு இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். அந்த எண்ணெயில் வந்து நம்ம சிக்கனை எடுத்து ஒன்றா உள்ளே போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா ஸ்பேஸ் விட்டு போடுங்க, அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வந்து பொரியும். இந்த சிக்கனை வந்து நம்ம போடுறோம் இல்லையா, அது 2 நிமிஷத்துக்கு நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. 2 நிமிஷத்துக்கு அது அப்படியே பொரியட்டும். இல்லை கரண்டி எதுவும் விட வேணாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம், சாரி நான் அந்த ஃபஸ்ட்டு பேட்சை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் கரண்டி அப்படி உள்ளே விட்டு லைட்டாக சிக்கனை அப்படி ஆட்டி விட்டுருங்க. திரும்ப 2 நிமிஷம் கழித்து அந்த சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா முறுன்னு ஃப்ரை ஆகிருக்கும். அதை நம்ம எடுத்து எண்ணெயெல்லாம் வடிகட்டினதும் ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அவ்வளோதான் இந்த ரெசிபி. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.